இதுதான் நம்ம வாங்கியிருக்கிற ரீகோ இமர்ஷன் வாட்டர் ராட். இதிலே வந்து 2-3 கம்பெனி இருந்தது இந்த வாட்டர் இமர்ஷன் ராட்டில். வாட்டர் இமர்ஷன் ராட்டில் வந்து ஹேவல்ஸு இது எல்லாமே நல்லா இருந்தது. பட் ஆனால் ரீகோவும் கொஞ்சம் நல்லா ஏற்கனவே நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம் ரீகோ. ஸோ அதனால் வந்து திரும்ப இதை ரிப்பீட் பண்ணலாம். வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது. அதனால் அதோட இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 years ஆச்சு. அதனால் இதை ரீப்ளேஸ் பண்ணுறோம். சேம் அதே நல்லா தான் இருந்தது. அதனால் அதே பிராண்டு அதே இதில் தான் வந்து இப்போது வந்து வாங்கியிருக்கோம். இதில் வந்து ஷாக் ப்ரூஃப், பவர், எஃபிஷியன்ட், லாங் லாஸ்டிங் போட்டிருக்காங்க. பட் ஆனால் அந்த உப்பு தண்ணிக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து இந்த இடம் ஃபுல்லாக வந்து இதாகிடும். உப்பு போட்டு ஒரு துரு இல்லை லைக் அந்த சால்ட் டெபாசிட்ஸ் ஆகிட்டு அது ரொம்ப ஹார்டாக இருக்கும். ப்ளஸ் ஹீட்டிங் டைமும் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது வாட்டர் ப்ரூஃப், ஷாக் ப்ரூஃப். ஆக்சுவலாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இது உள்ளே வந்து சீலண்ட்லாம் போட்டு லாக் பண்ணி நம்மளுக்கு வந்து இதோட இது வந்து வெளியில் தெரியாதபடி வந்து நம்மளுக்கு இது பண்ணியிருப்பாங்க. அதனால் இது வந்து ஷாக் ப்ரூஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இது வந்து ரீகோ இமர்ஷன் ராட். இந்த இதில் ஃபீச்சர்ஸ் வந்து ஐஎஸ்ஐ போட்டு வாட்டர் ப்ரூஃப் போட்டிருக்காங்க. நோ எலக்ட்ரிக் ஷாக். அது பேர் வந்து எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டும் போட்டிருக்காங்க. இது வந்து பக்கெட்டில் வந்து டைரெக்டாக வந்து டிப் பண்ணக்கூடாது. ப்ளஸ் வந்து ஃபுல்லாக அப்படியே இது பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கே வந்து ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேண்டில் வச்சு தான் நம்ம அதை வந்து இன்சர்ட் பண்ணணும். அது போக பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே வந்து நம்மளுக்கு வந்து ஏதோ வாட்டர் லெவல் வந்து எவ்வளோ தூரத்துக்கு இருக்கணும் அப்படின்றதும் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ மினிமம் அது இந்த வாட்டர் லெவல் இருக்க அளவுக்காவது நீங்கள் வந்து இதை டிப் பண்ணணும். இது வந்து 1500 வாட்ஸ் பவர் கன்சம்ஷன் எடுக்கும். ப்ளஸ் வந்து 230 வாட்ஸ். இதுதான் வந்து மேக்ஸிமம் லெவல் அந்த இது இமர்ஷன் ராட்டை வந்து டிப் பண்ணுறதுக்கு. இதுக்கு மேலே வந்து போகக்கூடாது. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களோட லோகோஸ் அது இது எல்லாமே தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 20 ஆம்பியர் சாக்கெட்டில் தான் நம்ம வந்து போட முடியும். ஈவன் வந்து இதோட இது வந்து 3 ஆம்பியர் இது 10 ஆம்பியர் சாக்கெட்டில் போட முடிஞ்சாலுமே வந்து நம்ம அதை வந்து இது போடக்கூடாது. ஏன்னா இதோட பவர் அவுட்புட் வந்து 1500 வாட்ஸ். அதனால் வந்து நம்ம 20 ஆம்பியர் சாக்கெட் ப்ளஸ் அதோட ரிலேட்டட் ஸ்விட்சில் தான் வந்து நம்ம இது போடணும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா இது கன்சியூம் பண்ணுற பவருக்கு வந்து இந்த பவர் ஹெட்டும் வந்து ப்ளஸ் ஸ்விட்சு இது ஒயர்ஸ் எல்லாம் வந்து பேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இதை வந்து 20 ஆம்பியர் சாக்கெட்டில் மட்டும்தான் இதை வந்து போடணும். இது போக ரெகுலர் க்ளீனிங் வந்து எதுவும் தேவைப்படாது. மோஸ்ட்டாக நார்மல் யூசேஜ் தான். ரொம்ப சால்ட் இருக்க ஏரியாவுக்கு வந்து இந்த இமர்ஷன் ராட் வந்து ஆஸ் யூஷுவல் எல்லா இடத்துக்கும் வர மாரி தான் வந்து வரும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து 800 rupees வந்தது. இதில் எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா 1075 rupees போட்டிருக்காங்க. ப்ளஸ் அது மேனுஃபேக்சரிங் இயர் அப்புறம் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் இந்த QR கோடு வந்து வேணால் கூட நீங்கள் அப்படியே பாஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை அது போக வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதோட அமேசான் லிங்க்கும் ஃப்ளிப்கார்ட் லிங்க்கும் வேணால் ஷேர் பண்ணுறேன். அதுலேருந்து நீங்கள் கூட இது பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து ஹேவல்ஸும் வேறு யாராவது ஏதாவது வாட்டர் ஹீட்டர்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும், இமர்ஷன் ராட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் சஜஸ்ட் பண்ணுங்கள். இது வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில ப்ராடக்ட்ஸும் வந்து நாங்கள் செக் பண்ணோம். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர்ஸ் அது எல்லாமே பார்த்தோம். பட் ஆனால் அது எந்தளவுக்கு இதாக இருக்குன்னு தெரியல. அது ட்ரை பண்ண வேணாம் அப்படின்னு தான். ஏன்னா அது வந்து 5 liters என்னமோ தான் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நார்மலாக கூலிங் வாட்டர் தான் வரும் அப்படின்ற மாரி இருந்தது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரில். ப்ளஸ் அதுலேயுமே நிறைய ட்ராபேக்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஸ்விட்ச் வந்து இங்கே ஆஃப் பண்ணிவிட்டு தான் ஆன் பண்ணிவிட்டு தான் திரும்ப அந்த ஃப்ளோ இது பண்ணணும். ஆஃப் பண்ணிவிட்டு தான் திரும்ப டேப் வாட்டர் க்ளோஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்து இதாகிடும். அந்தமாரி ஏகப்பட்ட இது வந்து அதில் இருந்தனால நாங்கள் அந்த இதுக்கு போகல. இதுதான் வந்து கொஞ்சம் சிம்பிள் அண்ட் நீட்டாக இருந்தது. அதனால் இதுக்கே வந்து நம்ம போயிடலாம் அப்படின்னு தான் இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ நீங்கள் என்னெல்லாம் வாட்டர் ஹீட்டர் வாங்கியிருக்கீங்க, இமர்ஷன் ராட்ஸ் என்ன வாங்கியிருக்கீங்க, என்ன பிராண்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறத வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மணி விஜிஸ் வீடியோ.